ஓகே லெட்ஸ் கோ. ஸோ பிஃபோர் போகிறதுக்கு முன்னாடி இந்த பிரைட் என்னை எப்படி புக் பண்ணாங்க ஆக்டிவிட்டி சொல்லுங்க. இப்போ தானே கொடுத்தாங்க, ரூமில் வந்து ரெடி ஆகிட்டு இருக்கேன். 101. நான் ரெடி ஆகிட்டு வந்துட்டோமா? நீங்களும் போங்க, நான் ஒரு 20 minutesல ரெடி ஆகிடுவேன். ரெடி ஆகிட்டு நான் வந்துடுறேன். ஓகே, நீங்களும் ரெஃப்ரெஷ் ஆகிடுங்க. ஆமாண்டா. ஓகே பர்ஃபெக்ட். See you. Yes. 101, right? ஓகேப்பா, see you. ஸோ பிரைட் வந்ததுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ வந்தோடே முடிச்சோடனே திருப்பி நம்மளும் போய் தண்ணிக்குள்ளே குதிக்கலாமான்னு ஆசை. இதோ வந்துட்டாங்க. போய் கெட் ரெடிலாம் ஆயிட்டு உங்களுக்காக வந்துட்டோம். காடை விட்டுட்டீங்களா?